இப்போ நமக்கு இந்த கொட்டாவி வருது இல்லையா, எதனால் வருது, ஏன் வருது, எப்படி வருது? சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் கொட்டாவி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது உங்களுக்கு வருதா, வந்திருக்கா இன்றைக்கி? அது வரும், நிறைய வாட்டி வரும். அப்போ சோம்பேறித்தனமாக இருக்கீங்க. திமிர் அதிகமாக இருந்தால் வரும். சோம்பேறித்தனம் அதிகமாக தான் வரும். அற்புதமான ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காங்க பாருங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், கொட்டாவி இருக்கு இல்லையா, அது எங்கேருந்து வருது? உடம்புல வயிற்று வழியாக வந்து எங்கேருந்து எதை டச் ஆகி? நெஞ்சு வழியா இருந்து வாய் வழியா தான் வரும். வயிற்றில் ஆரம்பித்து நெஞ்சில் குடிகொண்டு வாய் வழியா வரும். வாய் வழியாக தொண்டையா வாயா? தொண்டை வழியாக உட்புகுந்து வாய் வழியா வரும். வாய் வழியாக வருது. என்ற வாய் வழியாக வருது. அற்புதமான விஷயம் சொல்லிருக்காங்க. அப்ப இன்னொருத்தரை பார்த்து கொட்டாய் வருதுல, ஏன் வருது? உங்களை பார்த்து என்ன விட்டா கொட்டாய் வரும். நீங்க என்ன பாக்குறீங்கல்ல கொட்டாய் விடும்போது, அப்ப உங்களுக்கு எதனால அப்படி ஒரு தொற்று வியாதி? அது தொற்று வியாதிலாம் கிடையாது. ஒரு அஃபெக்ஷன். லவ். ஆக கொட்டாவி இன்னொருத்தரை பார்த்து வருவதற்கு காரணம் அஃபெக்ஷன், லவ்.